ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெயின்போ சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோல்டை எப்படி போக வைக்கிறது அப்படின்ட்டு. இப்போது இருக்கிற ஸ்டேஜுக்கு கிளைமேட்க்கு எல்லாருக்குமே கோல்டு, ஃபீவர் இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ அது வராமல் தடுக்கிறதுக்கு வீட்டில் இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் இந்த ஆடுதொடா இலையும் சிறியானங்கை இந்த 2 இலையும் பற்றி நான் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. இதுக்கு தேவையானது ஆடுதொடா இலை, துளசி, கற்பூரவள்ளி, சிறியானங்கை. இப்படி தான் இருக்கும் சிறியானங்கை, ஈட்டி மாதிரி இருக்கும். இது கொய்யா இலை, கொய்யா பழத்தோட இலை. இது பப்பாளி இலை. இதுதான் தேவை. இந்த 6 இலை போதும். இதை எப்படி பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். அது போக மஞ்சத்தூள், மிளகு, ஜீரகம், இது எல்லாம் தான் தேவை. இது எப்படி பண்ணலாம், கஷாயம் போடுறதுன்றது நான் சொல்கிறேன். இப்போது ஆடுதொடா இலையில் பாதி தான் எடுத்திருக்கேன். இது எப்படின்னா, இது முழு இலையை இப்படி சுருட்டிட்டு இதில் புகை பிடிச்சா ஆஸ்துமா வராது. கண்டிப்பாக அதில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த புகையை நுகரணும், பண்ணால் ஆஸ்துமாவே வராது அப்படின்னு இந்த இலைக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. இப்போ இப்போ போடுற கஷாயம் 3 வயசுல இருந்து வயசானவங்க வர இந்த கஷாயம் குடிக்கலாம். நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு மருந்தாகும் இது. ஃபஸ்ட்டு இந்த இலையெல்லாம் பறிச்சதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிக்கிங்க. ஆடுதொடா இலையில் பாதி தான் எடுத்திருக்கேன், ஒரு நேரத்துக்கு தான் இது. இது சிறியானங்கை. சிறியானங்கை பாம்பு விஷத்தை கூட எடுக்கக்கூடிய ஒரு மருந்தாகும் இது. அதனால் இதில் ஒரு இலையில் நான் பாதி தான் போட்டிருக்கேன். கற்பூரவள்ளி 2 போட்டிருக்கேன், நல்ல சளியை வெளியேற்றக்கூடியது இலை. 1 கப் அளவு துளசி, 2 கொய்யா இலை. மேக்ஸிமம் கொய்யா இலையை தனியாக சாப்பிட்டாலே கால்சியம் அதிகமாக நம்மளோட உடம்புல இருக்கும். ஸோ இதனால் ஒன்றும் ஆகாது. கால்சியம் சத்துக்குரியது தான் இந்த கொய்யா இலை. இது பப்பாளி இலை. பப்பாளி இலை ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி. நமக்கு எப்படி மஞ்சள் ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ, நம்ம ஹாஸ்பிட்டலே போகிறதாலும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே குழந்தையாகட்டும் பெரியவங்களாகட்டும் ஆன்டிபயோட்டிக் தான் அவங்க கொடுப்பாங்க. அது நம்ம பப்பாளி இலை, மஞ்சள், அதுக்கப்புறம் வேப்பலை, இது எல்லாமே ஆன்டிபயோட்டிக் தான். ஸோ வேப்பிலை எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போது இதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 1 டம்ளர் 150 ml 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி. ஸோ ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மூழ்கிற அளவுக்கு இந்த இலையெல்லாம் இது பண்ணி பிச்சு போட்டு இப்போது மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பாருங்கள், இந்த ஸ்பூனில் 1/4 ஸ்பூன். மிளகு ஒரு 3 மிளகு, ஒரு 5 மிளகாய் போட்டுக்குங்க. ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன். அவ்வளோதான். இப்போது இதை நல்லா பாயில் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கணும். இலை கொதித்து அதோட சாறு ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கணும். அந்த ஜீரகம், மிளகு, மற்ற இலையோட 6 இலை போட்டிருக்கோம், எல்லாத்தோட சாரும் அப்படியே தண்ணியில் இறங்கினதுக்கப்புறம் அதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் என்னோடய பாப்பாவுக்கு இப்போ கோல்டு இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு, அதனால என்னோடய பாப்பாவுக்கு இப்போ கஷாயம் வச்சுருக்கேன். இதை சங்கில் வச்சு என் பாப்பாவுக்கு கொடுப்பேன். என் பாப்பாவோட வயசு இப்போ 3.5 ஆகுது. ஸோ நான் 3 இயர்ஸ்லேயே இதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நீங்கள் வெளியில் போய் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் காமிச்சு அந்த மருந்து கொடுத்தீங்கன்னா அந்த மருந்து அந்த டைம் மட்டும் உங்களுக்கு அதோட ப்ராசஸ் கொடுக்கும். அதை விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடி அதை அந்த சளி, இருமல் என்ன இருக்குதோ அதை உள்ளே அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு
மறுபடியும் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதை மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த டைமே அவளுக்கு வெளியே வர ஆரம்பிச்சிடும் சளியெல்லாம். ஸோ பேபி ரொம்ப சேஃபாக இருப்பாள். அதுக்காக தான் இந்த மாதிரி கஷாயம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த டைமும் ரொம்ப கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைங்களும் அங்கே வந்து இருமிட்டும் சளி ஆகிட்டு அந்த மாதிரி வந்திருக்காங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வற்றிருச்சுன்னு. ஸோ 1.5 டம்ளர் தண்ணி வச்சதுக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ஃபில்ட்ரு பண்ணிடுங்க, ஏன்னா தூசி ஏதாவது இருந்தால் கூட குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. இலை ஃபுல்லாக எவ்வளோ ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ அதோட சாறு தான் இதில் ஃபுல்லாக இறங்குறது. இதை ஆற வச்சுட்டு இந்த கலர் தான் வரும், ஏன்னா எல்லா இலையோட கலர்ஸ் ஃபுல்லாகவே இறங்குது இல்லை கீழே. ஸோ அதுதான். ஸோ இப்போ நான் என் பாப்பாவுக்கு இது கொடுக்குறப்ப எதுவும் சாப்பிட்ருக்கக்கூடாது, ஏன்னா இது கொஞ்சம் கசக்கும், ஏன்னா வாமிட் எடுத்துருவாங்க பசங்க. ஸோ வெறும் வயிற்றில் தான் இது கொடுக்கணும். என்னோடய பாப்பாவுக்கு வந்து ஏஜ் ஒரு 3.5 இருக்கிறதுனால இதில் ஒரு 2 சங்கு கொடுப்பேன், அவ்வளோதான். பேலன்ஸ் இருக்கிறத நான் குடிச்சிருவேன். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.